guys, welcome back to our channel. So நம்ம இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா என்ன பண்ணா நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல வந்து கேட்டேன் இனி வந்து நீங்க சொல்றத தான் நான் வந்து வீடியோ போட போறேன் அப்படின்லாம் சொல்லிருந்தேன். அதல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஃபுல்லாவே வந்து ப்ரோ அலிகேட்டர் இருக்காரவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சோ அத பத்தி நான் லாஸ்டா சொல்றேன். நம்ம இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து புதுசா நம்ம இங்க பாருங்க எவ்வளவு பாறைகள் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படினு. இன்னைக்கு தம்பி கூட தான் போயிருந்தோம். இவர் கூட போய் இன்னைக்கு காலைல போய் எடுத்துட்டு வந்துட்டோம் गाइस. ஒரு மலையில இருந்து நிறைய எடுத்துட்டு வரலாம்னு பார்த்தோம். ஆனா சரியான வெயிட் ஒரு பை இந்த மாதிரி ஒரு என்ன பை துணி பையா அந்த பையில போட்டு எடுத்துட்டு வந்திருந்தோம். உடஞ்சி போச்சு. கடைசி எப்படியோ கொண்டு வந்தோம். இவ்வளவுதான் கல் எடுத்துட்டு வர முடிஞ்சிட்டு இந்த கல்லாம் யூஸ் பண்ணி ஒரு பெரிய ஃபவுண்டைன் பண்ண போறோம். ஒரு அருவி ஃபவுண்டைன் இல்ல ஒரு அருவி. இதுல பாத்தீங்கன்னா ஒரு மலை மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டி தண்ணி வந்து பாஞ்சு வர மாதிரி கட்ட போறாங்க. சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பி தான் ஐடியா கொடுத்தான். தண்ணி பாயிற தண்ணி வந்து இந்த அழுக்கு தண்ணியை எடுத்து ஃபில்டர் பண்ணி வர மாதிரி தான் செட் பண்ண போகிறோம். வீடியோ பார்க்க முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. வாங்க guys வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கைஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ திங்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இந்த வேலையை நம்ம பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல தான் பண்ண போகிறோம். தெரியுதா? இதை வந்து மொத்தமாக கிளியர் பண்ணணும் கைஸ். இது வந்து ரொம்ப நம்ம இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு பாண்ட் வச்சுருந்தோம். அதோட அடையாளம் தான் இது. தெரியுதா? அந்த டார்பாலின் ஷீட்லாம் போட்டு ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த இடத்த மொத்தமாக கிளியர் பண்ணிட்டு இந்த இடத்துல தான் அப்படியே இந்த ஃபவுண்டைன் மாதிரி போட்டு அந்த மலையை நம்ம செட் பண்ண போகிறோம். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபவுண்டனோட ஃபவுண்டேஷனை போட்டாச்சு. தம்பி தான் கன்ஸ்ட்ரக்டர் ஜம்முன்னு போட்டுருக்காரு பாருங்கள். இனி இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்லை எடுத்து இந்த மாதிரி இந்த ஸ்டோன் இருக்குல்ல இதை எடுத்து சூப்பராக வந்து கெட்ட போகிறோம். கிட்ட நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபவுண்டேஷனை சூப்பராக செட் பண்ணிட்டோம். இது வந்து இந்த கல்லை எடுத்து அடுக்கிறது தான் பாக்கி. ஃபவுண்டைன் மாதிரி நம்ம செட் பண்ணலாம். ஒரு அருவி தண்ணி பாஞ்சு வர மாதிரி எப்படி வரப்போகுதுன்னே தெரில. பிளானே இல்லாமல் சும்மா ஏதோ பண்ணுற மாதிரி செஞ்சிட்ருக்கோம். ஸோ பண்ணி முடித்ததும் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். மண்ணாக இருக்குது, கவனிச்சிங்கன்னா தெரியும். இனி இதை அப்படியே மொத்தமாக கிளியர் பண்ணி எடுத்து வச்சு அடுக்கணும் கைஸ். 1 hour later இங்கே இவ்வளோ நேரமாக என்ன நடக்குதுன்னு பாருங்கள். என்ன பண்ணி வச்சுருக்கோன்னு பாருங்கள். நம்ம ஃபவுண்டைன் ரெடி ஆகிட்டு இருக்கு. மழை பார்க்குறது எப்படி இருக்குது? இதுதான் நான் சொன்ன அந்த அருவி மாதிரி செட்டப்பு. இனி வந்து இன்னும் ஃபுல்லாக முடியலை. இன்னும் பாதி வேலை பாக்கி இருக்குது. இனி இதில் வந்து இன்னும் முடியலை கைஸ். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடியெல்லாம் வந்து அந்த பாறைக்கு இடையில வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ண போகிறோம் மண்ணெல்லாம் வச்சு. இன்னும் பாதி கூட முடியலை. அப்புறம் பாண்டில் வந்து கொஞ்சம் அழுக்காக இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணணும். அப்புறம் நம்ம ஃபில்டர் செட் பண்ணணும். எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸ்பாஞ்சு எல்லாமே ஃபில்டர் செட் பண்ணுறது இனி தான். இப்போதைக்கு லைட்டாக மலையை மட்டும் கொஞ்சம் செட் பண்ணியிருக்கோம் சின்னதாக. இன்னும் நிறைய செடி வாங்கி வச்சா சூப்பராக இருக்கும். இந்த புஷ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த புஷ் மாதிரி நிறைய புஷ் வாங்கி வச்சா சூப்பராக இருக்கும். இப்போதைக்கு இவ்வளோ தான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு விதமான புஷ்ஷு தம்பி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இனி இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக நட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டர் செட் பண்ண வேண்டியதான் பாக்கி. தண்ணி இங்கேருந்து உறிஞ்சி ஃபில்டர் ஆகி திரும்ப வந்து நல்ல தண்ணி அந்த அருவியில் ஒரு தெரியுது பார்த்தீங்களா வெள்ளை கலரில், அது வழியாக வந்து பாயும். தண்ணி பாயும்னு பாயுமா ப்ரோ? கரண்ட்டு கொடுக்கணும் அதுக்கு. இங்கே வேறு ஒரு சுவிட்சும் இல்லை. இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வரணும், ஒயர் எடுத்துகிட்டு வரணும். அதுவும் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஒன்றுனா பண்ணுவோம் பாருங்கள் அப்படியே. ஸோ கைஸ் நம்ம மலையில் வந்து நம்ம மரத்தெல்லாம் நட்டுட்டோம். இப்போ பார்க்குறது எப்படி இருக்குது? நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் தான் நம்ம ஃபில்டர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதையும் ரெடி பண்ணுறது அப்படியே வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இப்போதைக்கு நம்ம மலையை மட்டும் முடிஞ்சு நீ அதில் கொண்டு வந்து பைப்பை கொடுத்தா போதும், தண்ணி வந்து சூப்பராக பாயும். ஓகே கைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம ஃபில்டர் செய்கிறத. கைஸ் நம்ம இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக சுற்றி ஓட்ட போட்டிருக்கோம் பாருங்கள். தண்ணி வந்து உள்ளே வந்து இது வழியாக வெளியே வரும். நம்ம இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவோம் இந்த பக்கெட்டுக்குள்ளாடி? ஸோ நம்ம வந்து அழுக்கு தண்ணி இதுக்குள்ளாடி போகும். உள்ளாடி போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு தண்ணி கீழே வழியாக வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து ஃபுல்லாக ஸ்பாஞ்சு ஃபில்டர் மெட்டீரியல்ஸ்லாம் எதெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வந்து போட்டு நம்ம வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா அந்த பக்கெட்டுக்கு மேலே எங்கேயாவது ஓட்டை ஏதாவது போட்டு அந்த தண்ணியை ஸ்ட்ரைட்டாக எடுத்து நம்ம ஃபவுண்டைன் தெரியுது பாருங்கள், அதில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதான் நம்ம வேலை. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பழைய துணியை வச்சுருக்கோம் பாருங்கள். வைக்கும்போது சின்ன கேப்பு கூட இல்லாமல் வைக்கணும், அப்போ தான் வந்து ஒர்க் ஆகும். நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு ஃபில்டர் பண்ணியிருந்தோம்.
ஆனால் அது வந்து சுத்தமாக ஒர்க்கே ஆகலை. அது என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒருத்தர் யூடியூப்பில் வந்து சார்கோல் கரித்துண்டெல்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. நம்மளும் செடிமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் சின்ன வயசில் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரித்துண்டெல்லாம் எடுத்து போட்டேங்க. கடைசி தண்ணி உள்ளே போன தண்ணி பச்சை கலரில் போயிட்டு வெளியே வரும்போது கருப்பு கலரில் வருது. அந்த மாதிரி நடந்து போச்சு. அதனால தான் இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பாஞ்செல்லாம் ஆகிட்டு வந்துருங்க. பாருங்கள், இந்த ஸ்பாஞ்செல்லாம் எடுத்து தான் போட போகிறோம் இன்றைக்கி. ஸோ போடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா டைட்டாக வைக்கணும். நிறைய பேர் வீட்டுக்கு அப்படி தான் போட்டிருந்தாங்க. சின்ன கேப்பு கூட இருக்கக்கூடாதாமா. கேப் இருந்துச்சுன்னா ஏதோ தண்ணி வந்து வேஸ்ட் ஆகும். ஏதாவது அடிப்பட்டாக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல அது காட்டன் ஸ்பாஞ்ச். ஸோ இது வந்து கேப் எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணி விட்டுருவோம். ஒரு சின்ன கேப் கூட இருக்கக்கூடாது. காய்ஸ், நம்ம ஃபில்ட்ரேஷன் டப்பா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், உள்ளே ரொம்ப மெத்துன்னு இருக்குது. அடுத்து வரங்களாம். சூப்பர் மெத்துன்னு இருக்குது கைஸ். ஸோ இந்த வாட்டி நிறைய பஞ்செல்லாம் போட்டிருக்கோம். இனி ஃபில்ட்ரு ஆகுதான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் கடைசி. ஆனால் இன்றைக்குள்ளே ஃபில்ட்ரு ஆகுமான்னு தெரில. ஸோ அப்படி ஃபில்ட்ரு ஆகலான்னு ஏற்கனவே பாருங்கள் தண்ணி எந்த கலரில் இருக்குது அப்படின்னு செட் பண்ணி பார்க்கலாம். ஃபில்ட்ரு ஆச்சுன்னா நான் லேட்டர் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து செட் பண்ணலாம் கைஸ். பாருங்கள், இப்படி தான் இருக்குது ஸ்பாஞ்சு. இந்த அளவுக்கு ஸ்பாஞ்சு இருக்குது. மீதியெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இதுக்கு மேலே ஏதாவது போடணும்னு எனக்கு தோறல. ஏன்னா லாஸ்ட் வாட்டி போடும்போது நிறைய துணியெல்லாம் போட்டிருந்தேன். கடைசி பார்த்தீங்கன்னா தண்ணி வரும்போது அந்த துணியோட கலர்லேயே அப்படியே வெளியே வந்துச்சு. ஸோ அதனால் இந்த வாட்டி ஸ்பாஞ்சு தான் லாஸ்ட் லேயர் அப்படியே நிறுத்திட்டேன். ஸோ நம்ம இனி ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த இடத்துல தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுலேருந்து பைப் எடுத்து டேரெக்டாக வந்து நம்ம அருவியில் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம் கைஸ். நம்ம ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டரை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம். அதுக்கப்புறமா அந்த ஃபில்ட்ரு வந்து தண்ணியை உறிஞ்சி அழுக்கு தண்ணி வந்து நம்ம டப்பில் போட்டுரும். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம தண்ணி வந்து கலர் மாறுதா அப்படின்னு பார்க்க போகிறோம். டெஸ்ட் பண்ணிவிட்டு ஒர்க் ஆச்சுன்னா இங்கே வர தண்ணியை நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம அது என்ன அருவி அதில் வந்து கனெக்ட் பண்ணலாம் கைஸ். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ தண்ணி வந்து வெளியே வருது. ஃபில்டர் ஆகுதான்னு பார்க்கலாம். தண்ணி பாயுது வைப்ரேஷன் ஆகுது கைஸ். ஸோ இப்போ தண்ணி கலர் மாதிரி பச்சை கலரில் வெளியே வருதா இல்லை நார்மல் கலரில் வெளியே வருதான்னு பார்க்கலாம். பாயலையா? ஏய், தண்ணியே பாயலை, வைப்ரேஷன் மட்டும்தான் ஆகுது. ஐயோ, என்னாச்சு? நான் என்னன்னு பார்த்துட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். கொஞ்சம் சின்ன டெக்னிக்கல் எரர் ஆகிட்டு அதுக்கப்புறம் சரி பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பாயுது, தெரியுதா? புளுக் அழுக்கு தனியாக பாயுது. இப்போ நம்ம வெளியே வரும்போது என்ன கலரில் வருதுன்னு பார்க்கலாம். சஞ்சய், என்ன நினைக்க? ஒர்க் ஆகுமா? பார்ப்போம். என்னடா நடக்குது இங்கே? இது சுருங்கும், ஒரு மாதிரி உரியுது கைஸ். பெருசாகுது, வீங்கி. பக்கெட்டு கலர் நல்லா இருக்குல்ல? இதெல்லாம் டிசைனு பெயிண்ட் அடிச்சது கைஸ். அதான் அப்படி இருக்கு. ஆமாம், ஒரு மாதிரி பொங்குது கைஸ். தெரியுதா? பிரேக் ஆகுது. வெடிச்சிருமோ? இவன் மூஞ்சி தான் இன்னைக்கு போய போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக உயிர வருதுண்ணா இது. ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் கொஞ்சமாக உயர வருது. தெரியல கைஸ். ஃபைனலி நம்ம ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து சக்ஸஸ் ஆகிட்டு. ஆனால் என்னென்னா பஞ்சு மிதக்குது. அதான் மேட்ரு. கரெக்டு, பஞ்சு மிதக்குது. தெரியுதா? பஞ்சு வந்து மிதக்குது. போதும், கையெடுத்து. பயங்கரமான ஃபில்ட்ரு போடு. தண்ணி தெளிஞ்சிருச்சு கைஸ். அதிசயமா தெரிஞ்சிருக்குல்ல? ஓரளவு தெளியலையா? கொஞ்சம் தெளியலையா? இனி இந்த தண்ணியை அப்படியே எடுத்து நம்ம வந்து நம்ம ஃபவுண்டனில் கனெக்ட் பண்ணலாம். அதாவது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்படியே ஒர்க் ஆகுது. ஆனால் தண்ணி கொஞ்சம் பவர் இல்லை. கொஞ்சம் பவர்ஃபுல் மோட்டரை வந்து இனி வாங்கி வைக்கணும். வச்சா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் ஃபைனல் அவுட்புட்டு. இப்படி தான் இருக்குது பாருங்கள். மோட்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக தண்ணி வருது. அப்படியே இந்த தண்ணி இப்படி இந்த பைப் வழியாக போகுது கைஸ். பைப் வழியாக போய் ஸ்ட்ரைட்டாக பேக்கில் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். திரும்பவும் இந்த வழியாக வருது நம்ம ஃபில்ட்ரேஷன் பைப்லேருந்து. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நம்ம ஸ்பாஞ்சு ஃபில்ட்ரு வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் ஒர்க் ஆகலாம். நீங்களே பார்த்துருப்பீங்க தண்ணியோட கலரு. இதில் இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் லைட்டாக ஃபில்ட்ரு பண்ணியிருக்கு. உங்களுக்கு காட்டி தரேன் பாருங்கள். பெருசாக ஒன்றும் ஃபில்ட்ரு ஆகலை. ஏதோ அந்த தண்ணி அப்படியே தான் வருது. ஸோ பரவாயில்ல கைஸ். அப்புறமா சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து
அலிகேட்டர் கார் வந்து வாங்கி விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வாங்கி விடலாம். ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, நம்ம அலிகேட்டர் காரை வந்து டேரெக்டாக நம்ம இந்த பாண்ட்லேயே விடலாமா, இல்லை இந்த பாண்டில் இருக்க கோய் எதுக்காவது ஏதாவது டேமேஜ் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அலிகேட்டர் காரை வாங்கி டேரெக்டாக இதில் விட்டால் அட்டாக் பண்ணுமா இல்லை ஏதாவது ஃப்ரெண்ட்லியாக பழகுமான்னு தெரியல. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோலையோ இல்லை இனி வர வீடியோவில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். நல்லா இருக்கு.